ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் ஒன்லி பெட்ஸ் அண்ட் vlogs. இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லாஸ்ட்டாக ஒரு ஃபார்ம் விசிட் போயிருப்போம். இந்த ஃபார்ம் விசிட்டோட பார்ட் 2 வீடியோ தான் இது. இங்கே பார்ட் 1 வீடியோ பார்த்தீங்கன்னு தெரியல. அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அப்படியே நம்ம சேனலை உள்ளே போய் பார்த்தீங்கன்னா கூட தெரியும். ஒரு 3 ஷார்ட்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ போட்டிருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்குற கிளிப் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்ட் 1 வீடியோவோடு தான். ஃபுல்லாகவே காக்டெயில் இருக்கும் பார்த்தீங்கன்னா கண்ணூர். இந்த இப்போ பார்ட் 2 என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஜாவா அப்புறமா பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன் இதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். அப்புறமா லவ் பேர்ட்ஸில் கொஞ்சம் ஹெலிகாப்டரு, ரெயின்போ ஹெலிகாப்டர் இதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு நம்ம இவங்ககிட்ட இருக்க ப்ரீடிங் பாக்ஸ்லாம் பார்க்க போகிறோம். அது எல்லாமே தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த குவாலிட்டி எப்படி இருக்குது சொல்லிட்டு எல்லாமே தான் பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம இவங்ககிட்ட இருக்க ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் வந்து போடலாம். இவங்க மொத்தம் ஆஃப்ரிக்கன் ஒரு 17 பேர் வச்சுருப்பாங்க. அதில் 15 பேர் வந்து பார்த்தீங்கன்னா காலனியில் இருக்குது. ஒரு 3 பேர் வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட்டில் இருக்குது. அந்த காலனியில் கூட பார்த்தீங்கன்னா 5 பேராக தான் போட்டிருக்காங்க. இவங்க கேஜ் சைஸ் என்ன கொடுத்துருக்காங்க, 3x2x2 கொடுத்துருக்காங்க. அதுவும் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேர் இருக்குன்னா ஒரு 7 பாக்ஸ் 8 பாக்ஸ் அதுமாரி தான் செட் பண்ணியிருக்காங்க. ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் சீசனில் இருக்கும்போது செம்ம அக்ரெசிவாக இருக்குமா. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து கீழே போட்டுருமா. அதனால் பார்த்தீங்கன்னா சிக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கடிச்சிருமா. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ப்ரீடிங் பாக்ஸ் வச்சுருக்காங்க. ஏன்னா அது ஆக்சஸ் பண்ணும்போது கூட வேறு ஏதாவது 2 பேர்டு ஒன்று ஆக்சஸ் பண்ணால் சண்டை வரும் சொல்லிட்டு தான் அதுமாதிரி பண்ணியிருக்காங்க. அதனால் இவங்க ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ்க்கு மெயினாக என்ன ஃபுட் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த காக்டெயில் கண்ணூர் கிட்டேருந்து வர சீட் வேஸ்ட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணூரில் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் மிச்சம் வேஸ்ட் பண்ணுறோமா. அந்த ஃப்ரூட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆஃப்ரிக்கனுக்கு போட்டால் இது வந்து நல்லா சாப்பிடுமா. இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஆவரேஜாக ஒரு 3 சிக்ஸ் ஹேட்ச் பண்ணி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக இப்போ ரெஸ்ட் விட்டுருக்காங்களாம். ஏன்னா சம்மர் சீசன் வந்ததுனால ஒரு 2 மந்த்து ரெஸ்ட் விட்டு அப்புறமா பார்த்தீங்கன்னா கிளச்சர் போய் சொல்லியிருக்காங்க. இவங்ககிட்ட ஆஃப்ரிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் பீச் எதுவும் இல்லை, க்ரீன் பீச் எதுவும் இல்லை. க்ரீன் பீச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்ச் ஃபேஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா லுட்டினோவில் ஆரஞ்ச் ஃபேஸு, நம்ம லுட்டினோ ஆப்லைன் எல்லாமே ஆப்லைன் வெரைட்டி வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெய்டு, மாவு பெய்டு, அப்புறம் வயலட் பெய்டு இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரிங் வெரைட்டியில். ரிங் வெரைட்டியில் வந்து என்ன வச்சுருக்காங்க பார்த்தீங்கன்னா இவங்க ரிங் வெரைட்டியில் ஃபுல்லாகவே ப்ளூ சீரிஸ் இருக்கும் பார்த்தீங்கன்னா வயலட் சீரிஸ் தான் எடுத்து வச்சுருக்காங்க. ஏன்னா இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ சீரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்குமா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ பெய்டு, வயலட் பெய்டு, மாஸ்க் வெரைட்டி எதுவும் வச்சுருக்காங்க. ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஆப்லைன் வெரைட்டி வச்சுருக்காங்க. அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா தான் கட்டுறாங்களாம். இப்போ வேறு என்னென்னு பார்த்தீங்கன்னா இவங்க நெஸ்டிங் மெட்டீரியல் என்ன ப்ரொவைட் பண்ணுவாங்கன்னா ரெண்டுத்துக்குமே மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹுட் ஷேவ்ஸ் தான் ப்ரொவைட் பண்ணுவாங்களாம். அப்படி ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ்க்கு கொஞ்சம் செட் ஆகலாம் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த தென்னம்பாலைன்னு சொல்லுவாங்க அது கொடுப்பாங்களாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மற்றபடி இந்த கீரை அதெல்லாம் போட்டால் வந்து பார்த்தீங்கன்னா இது எத்தனை நெஸ்டிங் பண்ணி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம இந்த ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் நம்ம ஃபின்ச்சஸ்லாம் வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு காக்டெயில் பறந்து போச்சு. இது என்ன மியூட்டேஷன் பார்த்தீங்கன்னா லுட்டினோவில் மிஸ்மார்க்னு சொல்லுவாங்க. இது ப்ரைஸ் ரேஞ்சு என்ன வரும்னு தெரியல. ஒரு 4Kலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6Kக்குள்ளே வரும்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்டு உங்களை வந்து மார்க்கிங் எப்படின்னு காமிக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட மார்க்கிங்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் மார்க்கிங்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். இது வந்து இவங்ககிட்ட இருக்க கலெக்ஷன் நாங்கள் இதுவும் எல்லாம் கொஞ்சம் சேல்ஸுக்கு இருக்குன்னாங்க. நம்ம லாஸ்ட்டாக போட்ட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மூவ் ஆகிடுச்சுன்னு சொன்னாங்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த க்ரீமு அப்புறம் பார்த்தீங்கன்னா பேஷ் எல்லாம் நல்ல மார்க்கிங் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நான் எத்தனை வரலாம் நினச்சேன். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அப்போ தான் அமௌண்ட் எல்லாமே க்ரீம்லாம் வாங்கினால எல்லாமே காலி ஆகிடுச்சு சொல்லிட்டு நம்ம விட்டு வந்துட்டோம். ஆனால் நம்ம இவர்கிட்ட ஒரு பேஷில் வந்து புக் பண்ணிட்டு வந்திருக்கோம். அது வாங்குவோமா இல்லைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அப்கமிங் வீடியோவில் பார்ப்போம். இப்போ நீங்கள் யாராவது இவர்கிட்ட பேர்ட்ஸ் வாங்கியிருந்தீங்கன்னா ஒரு லைட்டாக எனக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுறேங்க. ஏன்னா எதாவது ஒன்றா கேட்கலாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கும் எத்தனை பேர் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம தெரியும். அதுமாதிரி நம்ம லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2K சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணணும்னு கேட்டிருந்தோம். ஆனால் நமக்கு பார்த்தீங்கன்னா 2150 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு 2250 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண பார்ப்போம். நம்ம 2K ரீச் பண்ண வீடியோவும் அதுமாதிரி பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்ம் அப்டேட் சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுவோம் நம்ம சேனலில். கவலைப்படாது, இன்னும் ஒரு 1 வீக் இல்லை 2 வீக்ஸ்க்குள்ளே கண்டிப்பாக போட்டுருவேன். இப்போது நம்ம இந்த பார்ட் 2 வீடியோக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா 2K வீடியோ தான் போகலான்னு இருந்தோம். இந்த 2K ரீச் ஆன வீடியோ தான் போகலான்னு இருந்தோம். ஆனால் இந்த வீடியோ வந்து நம்ம போட வேணாம் தான் இருந்தோம். ஏன்னா இதில் ஆஃப்ரிக்கன் பார்த்தீங்கன்னா ஃபின்ச்சஸ் தான் அந்த நிறைய பேர் லைக் பண்ண மாட்டாங்க சொல்லிட்டு போட வேணாம் இருந்தோம். ஆனால் ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஏன் ப்ரோ வீடியோ போடல, பார்ட் 2 வீடியோ போடுங்க, ஜாவானா எனக்கு பிடிக்கும், அதனால தான் அதுதான் வெயிட் பண்ணிட்டு சொன்னாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டக்குன்னு ரெடி பண்ணி இந்த வீடியோவை போடுறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முக்கியமாக இருக்கும் வீடியோ. ஆனால் ஃபஸ்ட்டு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காக்டெயிலாக இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் பார்க்கறதுலாம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா காக்டெயிலோட பார்க்கறத இப்போ நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண்ணூராக இருக்கும் அந்த ஃபஸ்ட்டு பார்ட் 1 வீடியோவில். நீங்கள் அந்த வீடியோவோட லிங்க் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் யாராவது போய் பார்க்கலன்னா போய் பார்த்துட்டு வாங்க. இப்போ
இப்போது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்கலான்னு தெரியாது. ஆனால் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுறேங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து கொஞ்சம் பூஸ்டப் ஆகும். இப்போ நம்ம கண்டினியூ பண்ணலாம். இப்போ நெக்ஸ்ட்டு இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜாவாலே வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ஐக்கும் ரெட் ஐக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னா, இப்போ பிளாக் ஐயில் வந்து பார்த்தீங்கன்னா பெய்ட் மியூட்டேஷன்லாம் வரும் அதோட சிக்ஸ்லேருந்து. அது நீங்கள் ரெண்டு ரெட் ஐ ஜாவா பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெட் ஐ ஆல்பினோ ஜாவா அதுதான் வரும் ஃபுல்லாகவே. அதுவே நீங்கள் பிளாக் ஐ பேர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெய்டு மியூட்டேஷன் வரும். அப்படின்னா இந்த கிரே ஃபான் இது எல்லாமே கூட உடஞ்சி வரும். அதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் ஐ போட்டிங்கன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்பினோ தான் வரும். இந்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட 7 6 ஆட்ஸ் பண்ணிச்சா லாஸ்ட்டு இது. இப்போ ஜாவோட ப்ரைஸ் இப்போ மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா மற்றது பேர்ட்ஸ் மேல் வந்து குறையில எப்படி இருக்கோ அப்படி தான் இருக்குது. கொஞ்சம் தான் குறைஞ்சிருக்கு. 1500லேருந்து 2000 வரைக்கும் ரேஞ்சு போதா இதுமாதிரி ஆல்பினோ ஜாவாலாம். ஃபான்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 அதுமாதிரி பார்த்திங்கன்னா கம்மியாகும் ஆல்பினோ ஜாவாவோட. இது வந்து பார்த்திங்கன்னா இதில் பிளாக் ஐ பார்த்திங்கன்னா ரெட் ஐலாம் இருக்குது ஆல்பினோவில். அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபானு இது எல்லாமே அடல்ட்டான். அதெல்லாம் பார்த்திங்கன்னா மேல் ஃபீமேலாம் கொஞ்சம் கண்டுபிடிக்கிற மாதிரி தான் இருக்குன்னு சொன்னாங்க. இல்லை கொஞ்சம் பேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸுக்கு இருக்குதுன்னு சொன்னாங்க. கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங் எடுத்து வச்சுக்கினாங்களாம். இது வந்து பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட இருக்க பஜ்ஜீஸு. இது வந்து பார்த்திங்கன்னா ரெயின்போ ஹெலிகாப்டர் இருக்குது. ரெயின்போ ஹெலிகாப்டர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிடைக்கிறது ரேர் தான். அதில் பார்த்திங்கன்னா நார்மல் ஹெலிகாப்டர், அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஷோ கிராஸு, அது கீழே பார்த்திங்கன்னா ஒன்று ஷோ கிராஸ்லேயும் பார்த்திங்கன்னா க்ரஸ்டட் இருக்கும். இதெல்லாம் இவங்ககிட்ட வச்சுருக்காங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ரீடிங் பேரண்ட்ஸ் சொன்னாங்க. அது மாதிரி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பாக்ஸ் கிளியாங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆஃப்ரிக்கன் சொன்ன மாதிரி தான் நிறைய வந்து பார்த்திங்கன்னா சண்டை போட்டு போகிறதுனால தான் எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் வச்சுருன்னு சொல்லியிருந்தாங்க. அதேமாரி இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பேர்ட்ஸ் சேல்ஸுக்கு தான் சொன்னாங்க. ஆனால் எத்தனை பேரண்ட் தெரியல. ஆவரேஜாக 2000 கொடுப்பாங்களாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஷோ கிராஸு, ஹெலிகாப்டரு, ரெயின்போ ஹெலிகாப்டர்லாம் இருக்குது. அதெல்லாம் பீஸ் 2000 போகணும்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா பேர் 2000 சொல்லியிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எங்கிட்ட இருக்க ஃபில் பேக் பிஞ்சஸ்ஸு. இதோட நோஸ் ஏன் அப்படி பெருசாக இருக்குன்னா கேல்சியம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். அதனால தான் நோஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாகிடுமா. அது வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ கட் பண்ணி விட்டால் எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு சொன்னாங்க. இதேமாரி என்கிட்ட கூட ஒரு ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் இருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா அதேமாரி கொஞ்சம் பெருசாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ட்ரிம் பண்ணி விட்டுனா இருக்கும். அதே மாதிரி லவ் பேர்ட்ஸ்க்கும் ஒரு சில இது பார்த்துருப்பீங்க நீங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ பீக் ஃபின்ச்சஸ்ஸு. இதற்கு நான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் இப்போ தான் பார்த்துருக்கேன். எல்லோ பீக் ஃபின்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா 3500 இருக்கும் பேர் ரேஞ்சு போதுன்னு சொன்னாங்க. அதில் பார்த்திங்கன்னா இது லாஸ்ட் கிளச்சு 3 6 ஆச்சு பண்ணிச்சா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா திரும்பி நெஸ்டிங் ப்ரொவைட் பண்ணிருந்தாங்க. இப்போ இவங்ககிட்ட கேட்ட இப்போ ஃபின்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுமாதிரி ஷீட்டு போட்ட செட் ஆகுமா அப்படின்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூம் போட்டு மேலே ரூஃபில் இருந்தால் செட் ஆகுமான்னு கேட்டோம். இவர் வந்து என்ன சொன்னாங்கன்னா எந்த பேர்டாக இருந்தாலும் ரூஃப் வந்து பார்த்திங்கன்னா ரூஃப் போட்டு ஒரு ரூம்லாம் வச்சுருந்திங்கன்னா அது நல்லா ப்ரீடாகும்னு சொன்னாங்க. ஏன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டெம்பரேச்சர்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா பேர்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளிச்செல்லாம் வராமல் வச்சிங்கன்னா நீங்கள் நல்லா ப்ரீட் ஆகும்னு சொன்னாங்க பேர்ட்ஸ்லாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபின்ச்சஸ் இல்லை இதுமாரி ஏதாவது ஆஃப்ரிக்கன் காக்டெயிலாம் வந்து வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு ரூம் செட்டப்பில் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ப்ரீட் ஆகும் பேர்ட்ஸு. நான் ஒரு சில ஃபார்மில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த ஃபின்ச்சஸோட செட்டப் வந்து பார்த்திங்கன்னா ரூமில் வச்சது தான் நல்ல ரிசல்ட் தருது. நான் ஒரு 2 ஃபார்மில் போய் பார்த்தேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்ல சிக்ஸ் வந்தது ஃபின்ச்சஸ்லேருந்து. நீங்களும் ரூம் செட்டப் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபின்ச்சஸ் நல்லா ப்ரீட் ஆகும். இப்போ இது என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து லுட்டினோ பீச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் உங்களுக்கு 7 6 ஆச்சு பண்ணிச்சான். இது வந்து உங்களோட செகண்ட் கிளச்சுன்னு சொன்னாங்க. இது வண்டி பார்த்திங்கன்னா செப்பரேட் ப்ரீடிங் பண்ணியிருக்காங்க. காலனியில் வந்து இது போட்டால் சண்டை வரும்னு சொல்லிட்டு செப்பரேட் ப்ரிண்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து செம்மிலேருந்து செட் பண்ணி தான். ஃபஸ்ட் கிளச்சில் 5 6 இப்போ வந்து பார்த்திங்கன்னா 7 6 ஆச்சு பண்ணாங்க. இப்போ திரும்பி ரெஸ்ட் விட்ருக்காங்க ஒரு 2 மந்த்துக்கு. இப்போ நெக்ஸ்ட் இது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் ஸ்பேங்கிள் பேர் தான். இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஷோ சைஸ் இருக்குன்னாங்க, ஷோ கிராஸ் சைஸ் இருக்குன்னாங்க. ஆனால் மற்றபடி இது நார்மல் ஸ்பேங்கிள்னு சொன்னாங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக ஒரு 4 6 ஆச்சு பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ இது என்ன பேர்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரெட் ஐ பேர் தான் ரெண்டுமே. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ஐன்னு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இல்லோ. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் இப்போ தான் செட் பண்ணியிருக்காங்களாம். இதே மாதிரி தான் ரிசல்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கொஞ்சம் லவ் பேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் சேல் பர்பஸ்க்காக வச்சுருக்காங்களாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேங்கிள் யாரும் பார்த்திங்கன்னா இல்லை கொஞ்சம் ஹேண்டிகிராஃப்ட் பேர்ட்ஸ்லாம் இருக்குமா. ஹேண்டிகிராஃப்ட் பேர்ட்ஸில் இவங்க வந்து வெளியே பறக்க விடுறதோ இல்லை வேறு எங்கேயா கொடுத்தோ இல்லையா இவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேஜ் வேர் போட்டு அதில் வேஸ்ட்டாக வர சீட்ஸ்லாம் போட்டு அதையும் வளர்க்குறான்னு இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயம் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கத்ரோட் ஃபின்ச்சஸும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ரெயின்போ ஹெலிகாப்டரு. மேல் வந்து பார்த்திங்கன்னா ரெயின்போ ஹெலிகாப்டர், ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா ஷோ கிராஸில் டஃப்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ 2 chicks உள்ளே இருக்குன்னாங்க. அது நம்ம இன்னும் பார்க்கல, அது அப்புறமா பார்க்கலாம். இப்போ நெக்ஸ்ட் நம்ம உங்ககிட்ட இருக்க ப்ரீடிங் பாக்ஸ்லாம் பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்ரிக்கன். அதில் பார்த்திங்கன்னா ஆஃப்ரிக்கனுக்கே 2 சைஸ் வச்சுருக்காங்க.
ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 12க்கு 8க்கு 8 வச்சுருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா காக்டெயிலுக்கும் கொடுக்குறாங்களாம். இப்போ இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருக்கும் பாக்ஸு. அது வந்து பார்த்தீங்கன்னா ஜாவாவுக்கும் ஆஃப்ரிக்கனுக்கும் கொடுக்குறாங்களாம். உங்களுக்கு இப்படி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபின்ச்சஸோட ப்ரீடிங் பாக்ஸு. இதோட ஹுட் குவாலிட்டி, இதோட ப்ரைஸ், யாரும் பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்போர்ட் எங்கே பண்ணி சொல்லிட்டு எல்லாமே அவர்கிட்ட கேட்டுங்க. அவரோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதுமாதிரி ஒரு வாட்ஸ்அப் நம்பர் 2மே சேர்த்து கொடுத்துட்றேன். இதுக்கே எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜாவா, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கனோட ப்ரீடிங் பாக்ஸும். இதை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ப்ரீடிங் பாக்ஸு. நிறைய இடத்துல இதுமாதிரி இருக்காதுன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறமா கீழே எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காக்டெயில் பாக்ஸு. காக்டெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா 2 சைஸ் பண்ணுறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 12க்கு 8க்கு 8 பண்ணுறாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா 12க்கு 10க்கு 10 பண்ணுறாங்க. இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா எக்லேயர் அடிச்சிருவாங்களாம். இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன் பாக்ஸு. ஆஃப்ரிக்கனில் வெர்டிகல் பாக்ஸ் இது. அது நம்ம பார்த்தீங்கன்னா நார்மல் சைஸ் பாக்ஸும் தராங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 8 8ம் தராங்களா. நம்ம பார்த்தீங்கன்னா 12க்கு 8க்கு 8ம் தராங்களாம் ஆஃப்ரிக்கனுக்கு. இதோட ஃபுட் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும். ஏன்னா நான் வந்து அவங்களோட காக்டெயில் வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ரீடிங் பாக்ஸ் மேலே தான் ஏறி எடுத்தேன். அப்போ தான் பார்த்தேன் ப்ரீடிங் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு. உள்ளே சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்லேயர் வச்சு கொடுக்குறாங்க. எக்லேயர் எதுக்கு கொடுக்குறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அந்த பேர்ட்ஸோட எக்கில் எதுவும் நவுந்து போகாமல் இருக்க தான் கொடுக்குறாங்க. அது குத்தாங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர்ட்ஸோடைய எக்கில் நவுந்து போகாமல் வந்துச்சுன்னா கொஞ்சம் எக்கோட சிக்கோட ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ கைஸ். தேங்க்யூ.